ஹாய் வீவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ஹானியா மெஹி கிரியேஷன். நாம் இப்போ என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோன்னா அன்பாக்சிங் வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள் வீவர்ஸ், இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோங்க. வாங்க நம்ம இந்த பிளாஸ்டிக்கு ஒயர் பேக்கை ஓப்பன் பண்ணிடலாங்க. பேக்கிங் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள் வீவர்ஸ், நம்ம சிசர் கொண்டு கட் பண்ணி எடுத்துட்ருக்கோம். பாருங்கள், ஓப்பன் பண்ணுறாங்க பேக்கை. உள்ளே நம்ம ஒயர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். பட்டர்ஃப்ளை பிராண்ட் டீலக்ஸ் ஒயர் பிளாக் கலர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஆப்பிள் க்ரீனுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீச் கலரு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோன்னா உள்ளன்னு ஃப்ளவர் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலு ஜுவல்லரி மேக் பண்ணுறதுக்காக திங்ஸும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபோம் ஷீட்டு, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர், போலன்ஸு இங்கே காட்டுறோம் பாருங்கள் வியூவர்ஸ். இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு உள்ள பார்த்திங்கன்னா வயலட் கலர், எல்லோ கலர், பிஸ்தா கிரீன் ஒயர். பாருங்கள் விவர்ஸ், பேக்கெட் காலி பண்ணுறோம். இதுதாங்க நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். டீலக்ஸ் ஒயரு